Hi friends, welcome back to SP Electronics Channel. In நம்ம சேனல்ல Sinox brand ல இருந்து 12 volt DC ceiling fan ஓட ஒரு சின்ன ரிவ்யூ பார்க்க போறோம். சோ இந்த ஃபேனை பத்தின ஒரு full review நம்ம சேனல்ல ஆல்ரெடி போட்டாச்சு. இன்னும் பார்க்கலாம் போய் பாருங்க. இப்போ ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் மட்டும் இதல வந்து பாத்துக்கலாம். சோ Sinox அப்படிங்கிறது சோலார் DC fan தயாரிக்கிறதுல ஒரு பெஸ்ட் கம்பெனியா இருக்கும். சோ நீங்க கொடுக்கிற காசுக்கு பெஸ்டான குவாலிட்டில ஃபேன் தரத்துல ஒரு நம்பர் 1 கம்பெனின்னு சொல்லலாம் இது. சோ இப்போ இந்த ஃபேனை பத்தி பார்த்தா இது 12 volt DC ல இயங்க கூடிய ஒரு சோலார் DC ஃபேன் இது Sinox brand ல இருக்கு. இந்த ஃபேனோட ரெக்க வந்து பாத்தீங்கன்னா ஆரஞ்சு கலர்ல இருக்கு. இந்த Sinox brandல நிறைய மாடல் இருக்கு, நிறைய டிசைன் இருக்கு, நிறைய கலர் இருக்கு. நாம எடுத்துட்டு வந்து இப்போ ஆரஞ்சு கலர் இது. சோ இந்த கலர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல லுக் வந்து எடுத்து கொடுக்கும். சோ நம்ம வீட்லயே உள்ள கடைகள்ல நம்ம இத போட்டு வந்தோம் அப்படினா வெளியில இருந்து பாக்கும்போது ஒரு நல்ல லுக் வந்து எடுத்து கொடுக்கும். சோ இந்த ஃபேனுக்கு வந்து பாத்தீங்கன்னா 2 வருஷம் வாரண்டி வந்து தராங்க. சோ அதுக்கான வாரண்டி கார்டு வந்து கொடுத்திருக்காங்க. சோ இந்த ஃபேனை கண்ட்ரோல் பண்றதுக்கான ஒரு சின்ன ரிமோட் வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருவாங்க. சோ நம்ம உட்கார்ந்த இடத்துல இந்த ஃபேன் வந்து பாத்தீங்கன்னா கண்ட்ரோல் வந்து பண்ணிக்கலாம். சோ அதுக்கு போறதுக்கான பேட்டரிஸ் வந்து பாத்தீங்கன்னா கூட வந்து கொடுத்துருவாங்க. சோ ஃபேனுக்கு மேலேயும் கீழேயும் போற கப் 2 வந்து கொடுத்துருவாங்க. சோ அந்த கிளாம்ப் மேலே சீலிங்கில் மாட்டக்கூடிய அந்த கிளாம்பு அண்ட் அதுக்கான பழுப்பு அண்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பவர்ஃபுல்லான BLDC மோட்டருமே வந்து இருக்குது. ஸோ இதை அசம்பிள் பண்ணுறதுமே வந்து ஈஸி தான். இது அசம்பிள் பண்ணுற வீடியோ ஆல்ரெடி நம்ம சேனல் வந்து போன வருஷம் வந்து போஸ்ட் பண்ணியிருப்போம். அதை போய் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இது எப்படி ஃபிட் பண்ணுறது அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து டீட்டெயிலாக வந்து சொல்லியிருப்போம். இந்த ஃபேனுக்கு 2 வருஷம் வாரண்டி வந்து கொடுத்துட்றாங்க. ஸோ 32 வாட்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் வந்து இதில் வந்து எடுத்துக்கும் உங்களுக்கு. ஸோ டீசல் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 32 வாட்ஸ் கரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபேன் வந்து ஹை ஸ்பீடில் ஓடக்கூடிய ஒரு ஃபேன் வந்து இது. ஸோ இதில் மாடல் அண்ட் டிசைன் லுக் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியாக இருக்கும். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா சென்சார் இது. ஸோ நம்ம ரிமோட் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான சென்சார் வந்து பார்த்தீங்கன்னா இது தான் உள்ள போகும். ஸோ இந்த ரிமோட் மூலியமாக இந்த ஃபேன் வந்து பார்த்தீங்கன்னா ஆன் பண்ணுறது, ஆஃப் பண்ணுறது, ஸ்பீடு குறையிறது, ஏற்றுறது எல்லாமே வந்து பண்ணிக்கலாம் இதில். ஸோ நல்ல குவாலிட்டியாக இருக்கும். இந்த Sinox பிராண்டில் எதுக்கு நம்ம ஃபேனை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் கூட ஒரு ஒவ்வொரு காசுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒர்த்து. ஸோ ஒரு கம்மி பட்ஜெட்டில் ஒரு நல்ல சோலார் DC ஃபேன் வாங்கணும் அப்படின்னா Sinox பிராண்டில் வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ தமிழ்நாடு முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபேன் வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி பண்ணின்னு இருக்கும். ஸோ இது இல்லாமல் அதர் ஸ்டேட்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துன்னு இருக்கும். ஸோ இந்த வருஷத்துக்கான கோடை காலம் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு, வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. நிறைய பேர் சோலார் பேனல் வந்து வீட்டில் வந்து போட்டாங்க. ஸோ நிறைய மக்கள் என்ன ஃபேன் வாங்கலாம், எது குவாலிட்டியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் தேடி இருந்தாங்க, நம்மகிட்ட கேட்டுருந்தாங்க. அவங்களுக்கு எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து போட்டிருந்தோம். ஸோ நல்ல ஒரு ப்ரீமியமான குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஸோ இந்த ஃபேனோட ஃபுல் வீடியோ நம்ம சேனல் வந்து போட்டிருக்கோம், போய் செக் பண்ணி பாருங்கள். ஸோ அதில் இந்த ஃபேனோட அன்பாக்சிங் ப்ளஸ் இன்னும் ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து சொல்லியிருப்போம். அதை போய் பார்த்தீங்க அப்படின்னா டீட்டெயிலாக வந்து புரியும். ஸோ மீண்டும் ஒரு வித்தியாசமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.